உறவுகளே சற்றமும் இந்த சமையல் வேலையை பார்த்தோம்ல, கவனிச்சோம்ல, நம்ம ஒரு நிமிஷம் போய் நின்றதுக்கு கண்ணெல்லாம் கொப்பளிச்சு தாரசாரையாக தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு தான் இந்த வருங்கால இளைஞருக்கு ஸ்டூடெண்ட்டு உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், எல்லாம் சின்ன பிள்ளைய. அதுக்கு தான் என்ன செய்யணும், நீங்கள்லாம் படித்து ஏதோ ஒரு வேலைக்கு போகணும். அரசு துறையில் நிறைய வேலைகள் இருக்குது. அதுபோக உங்கள் எதிர்காலம் நல்லா இருக்குன்னா படிச்சிருக்கணும். படித்தா தான் நீ வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும். அதனால் என்ன செய்யணும், படித்து ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், எம்பிபிஎஸ், ஐபிஎஸ், இந்த மாதிரி ஏதோ ஒரு அரசு துறையில் வேறு நிறைய வேலைகள் இருக்குது. இதுக்கெல்லாம் போகணும். ஏதோ ஒரு வேலைக்கு போகணும். முதல்ல படிக்க நிறைய அறிவை வளர்த்துக்கிறணும். அதனால் அதுக்குன்னு சமையல் கலையை நான் இதாக சொல்லலை, அது சிறந்த கலை. நீங்கள் நிறைய பேர் சாப்பாடு போடுற கலை எது, சமையல் கலை. ஆனால் அது கஷ்டம், சரியா? அது செஞ்சு பார்த்தா தான் தெரியும். அதனால் சொல்கிறேன், நம்ம படிக்கணும், ஏதோ ஒரு நல்ல வேலைக்கு போகணும். நன்றி நன்றி நன்றி. வணக்கம். ஓகே, பாய். சொல்லுங்க, பாய். படிப்பீங்களா?